நல்ல வாய்க்கு ருசியாக நல்ல டேஸ்ட்டாக பழைய சாதம் தயிர் சாதம் சாம்பார் சாதம் ரசம் சாதம் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ருசியான கருவாட்டு சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஹாஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துருங்க வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இன்றைக்கி இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி நல்ல ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் தக்காளி அதுக்கப்புறம் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இப்போது இதை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கணும் இது போல் நல்லா எடைக்கெடை கிண்டி கிண்டி விடுங்க வெங்காயத்தை முடிஞ்ச வரை நல்லா வதக்கி விடணும் இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்ல கலர் மாதிரி இந்த ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கருவாடு சேர்க்கணும் நான் இன்னைக்கு நெய்மீன் கருவாடு எடுத்திருக்கேன் இது ராமேஸ்வரத்துலேருந்து வாங்கிக்கிட்டு வந்த கருவாடு இந்த கருவாட்டில் சொதி வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு பானை சோறு கூட பத்தாதுன்னு சொல்லுவாங்க அந்தளவுக்கு அற்புதமான டேஸ்ட்டில் இருக்கும் இப்போது இந்த எண்ணெயிலே வச்சு கருவாடை நல்ல இந்த மாதிரி நல்லா ஒதுத்து விட்டு எண்ணெயிலே வதக்கும்போது அந்த கருவாட்டில் உள்ள கவுள் வாடை கவுச்சி வாடை எதுவுமே இருக்காது இந்த சொதியை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை வந்து சேர்த்துக்கலாம் தக்காளி பழத்தை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடணும் இதில் வந்து தண்ணி சேர்த்து நம்ம இதை வேக விட போகிறது கிடையாது இந்த எண்ணெயிலே வச்சு நல்லா வதக்கும்போது அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா கொழஞ்சி வரணும் அது வரைக்குமே வதக்கி விடலாம் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விடுங்க இது வதங்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகும் எடைக்கெடை மூடி போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விடுங்க தக்காளி முடிஞ்ச வரைக்கும் நல்லா சாஃப்டாக தான் நம்ம வந்து அடுத்தடுத்த மசாலா வந்து சேர்க்கணும் இப்போது பார்த்தீங்கன்னா தக்காளி முக்கால் சதவீதம் வெந்துருச்சு இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வேகட்டும் தக்காளி பழம் இப்போது ஒரு மூடியை போட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள் தக்காளி நல்லா மசஞ்சி குழஞ்சிருக்கு பாருங்கள் இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்கணும் நம்ம வந்து கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும் நம்ம என்ன தான் வந்து தேய்ச்சி தேய்ச்சி கழுவினாலும் கருவாட்டை பொறுத்துல உப்பு சார்ந்து இருக்கும் அதனால் பொதுவாக சொதிக்கி வந்து கருவாடு சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்க்கணும் இதில் வந்து குட்டி லெமன் சைஸில் புளியை கரைச்சிட்டு இதில் வந்து சேர்க்கணும் என்னதான் தக்காளி பழம் கூடுதலாக சேர்த்தாலும் அந்த புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும்போது தான் இந்த சொதி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு புளியை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு இப்போ எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்கள் நமக்கு வந்து சொதி வந்து நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள் இந்த பக்குவத்துக்கு நல்லா வரணும் வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சுட சுட வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் நான் இன்றைக்கி சொரக்காய் சாம்பார் வச்சுருந்தேன் அது கூட இந்த கருவாட்டு சோதியை தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறேன் உங்கள் எல்லாேருக்கும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ரெசிபி ரொம்ப பிடிக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் இந்த கருவாட்டு சொதி பாரம்பரிய முறைப்படி பாட்டி காலத்து முறைப்படி நான் இன்றைக்கி வச்சிருக்கேன் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் ஹாஜிஸ் கிச்சனுக்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்தா தான் நம்ம வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும் வீடியோ வந்து எனக்கு நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேங்க ரொம்ப சிம்பிளான ரெசிப்பியும் டேஸ்ட்டான ரெசிப்பியாகவும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பாய்